ஹலோ எவ்ரிவன், மாடியில் இருக்கிற இலைகள் வச்சு ஃப்ரெஷ்ஷாக வத்தல் பண்ணலாமா? வத்தல் செஞ்சுட்டு குட்டியோட ஸ்நாக் பாக்ஸ்க்கு இன்றைக்கி வத்தல் தாங்க பண்ணி கொடுத்தேன். ஹெல்தி வத்தல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். கற்பூரவல்லி பறிச்சிக்கலாங்க. 2 இலை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக கிருஷ்ண துளசியும் லக்ஷ்மி துளசியும் போட்டுக்கலாங்க. வெத்தலை ஒரே ஒரு வெத்தலை எடுத்துருக்கேங்க. பெரிய வெத்தலை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதோட திருநீற்று பச்சலை கொஞ்சமாக பறிச்சுட்டேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தும்ப இலை எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தூதுவலையும் எடுத்துக்கலாம். மாடியில் பெப்பர் இருக்குது, ஒரே ஒரு பெப்பர் மட்டும் பறிச்சுட்டு நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் சால்ட் போட்டுட்டு ஒரு வாட்டி அரைக்கலாங்க. அரைச்ச பிறகு பேஸ்ட் தனியாக வச்சிடலாங்க. சூடான சாதம் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு வாட்டி அரைக்கலாங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஹெர்பல் பேஸ்ட் போட்டுட்டு ஒரு வாட்டி அரைச்சிட்டா எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். பெரிய தாம்போல தட்டையில கிள்ளி வத்தல் மாதிரி பண்ணிட்டு வெயிலில் வச்சு இருக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் காஞ்சிருங்க. ஈஸியாகவும் எடுத்துடலாம். கலகலன்னு சவுண்டு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேங்க. தேங்க்ஸ் ஃபார்